இன்னைக்கு நம்ம சேனல்ல முடக்கத்தான் கீரை அடையும் சுண்டக்காய் சட்னியும் செய்ய போறோம். ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பறித்து சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சுண்டக்காய் பறிச்சுக்கலாமா? பார்த்தீங்களா, குண்டு குண்டாக குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ பறித்து போட்டுக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முடக்கத்தான் கீரை கொடி. நம்ம கொடியிலேருந்து கீரை பறிச்சுக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முடக்கத்தான் கீரையோட விதை. இது நம்ம ப்ரெஸ் பண்ணால் டப்புன்னு வெடியும், தெரியுமா? பச்சை மிளகாய் பறிச்சுக்கலாமா செடியிலேருந்து? இப்போ கருவேப்பிலை பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இஞ்சி செடி. இஞ்சி பறிச்சுக்கலாமா? பக்கத்துல சின்ன சின்ன செடி வந்திருக்கு. அதை நம்ம மண்ணு போட்டு மூடிடலாம். அடுத்த டைம் நம்மளுக்கு யூஸ் ஆகும்ல. கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல கீரை கழுவிக்கலாம். இப்போ இஞ்சி கழுவிடலாம். இப்போ சுண்டக்காய் கழுவிடலாமா? இப்ப கருவேப்பிலை கழுவிடலாமா? இப்ப பச்சை மிளகாய் கழுவிக்கலாம். இப்ப எல்லாமே கட் பண்ண ஆரம்பிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணலாம். இப்போ இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பூண்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கலாம். இப்போ முடக்கத்தான் கீரை கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம்ல, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் ராகி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் முடக்கத்தான் கீரையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவை மூடி போட்டு ஓரமா எடுத்து வச்சுக்கலாம். இப்ப அடுப்புல குட்டி கடாயை வச்சு விட்டுடலாமா? அதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சமா போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். புளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாமா? நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வரையும் வதக்கிக்கலாம். கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். குட்டி குட்டி சுண்டைக்காயை நம்ம அதில் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, விருந்து சாப்பிட எலும்பு நண்பர்கள்லாம் ரெடி ஆயிட்டாங்க. ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சட்னி அரைக்க ஆரம்பிப்போமா? எப்பயுமே நம்ம சுத்தமாக சமைக்கணும்ல, நம்ம கல்லை கழுவிக்கலாம். இப்போ அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாமா? எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா தாளிச்சாச்சு. இப்போ சட்னியில் போட்டுக்கலாமா? இப்போ
எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். பிசைஞ்சு வச்சிருந்த மாவை சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாமா? தவா நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வெங்காயம் வச்சு தேய்ச்சிக்கலாம்.